டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஜாண்டியர் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். ஜாண்டியரில் 5103S அப்படிங்கிற மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியோட மாடல் வந்து 2006 மாடல் வண்டிங்க. ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 42 ஹெச்பி வந்து வரும். எல்என்டி இன்ஜினுங்க. ஜாண்டியரில் ஃபஸ்ட்டு வந்த மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா 2019 பார்த்தீங்கன்னா எஃப்சி வந்து முடிஞ்சிருச்சு. வண்டியோட ரியர் டயர் சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 14 சைஸ் டயர் வந்து போட்டிருக்காங்க. வீல் வெயிட் வந்து 2 செட்டு வந்து அவைலபிளாக இருக்குங்க. அதோட சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. டாப் அவைலபிளாக இருக்குது. 2006 மாடலுங்க. பிரேக் டைப்புன்னு பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். இதனோட ஹவுசிங்கும் பார்த்தீங்கன்னாலும் ஆயில் ஹவுசிங் தாங்க. வண்டியில் உங்களுக்கு வந்து மற்ற ஆப்ஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா டுவெல் கிளச் ஆப்ஷன் வந்து வந்துடும். பிடிஓ வந்து 540 பிடிஓ பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. நார்மல் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. வண்டி பொறுத்த வரைக்கும் எந்த விதமான வேலைகளும் இல்லை, தெளிவான கண்டிஷனில் வண்டி தாங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து சர்வீஸ் வந்து பண்ணிட்டாங்க. A to Z வந்து சர்வீஸ் வந்து பண்ணியிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி எடுத்துகிட்டு போனால் அப்படியே ஃபீல்டு கண்டிஷனில் தாங்க இருக்குது. டாப் அவைலபிளாக இருக்குது. ஃப்ரண்ட் வெயிட்டும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஃபுல்லாக A to Z வந்து கம்ப்ளீட்டாக சர்வீஸ் பண்ணிட்டாங்க. அவங்களோட சொந்த பயன்பாட்டுக்கு பயன்படுத்திகிட்டு இருந்த வண்டி தாங்க. வண்டியோட விலை வந்து ஓனர் தரப்புலேருந்து 2,30,000 ரூபாயை வந்து ஃபைனலாக வந்து கேட்குறாங்க. 2,30,000 ரூபாய் வந்து விலை வந்து ஃபைனலாக வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் தாராபுரம் அப்படிங்கிற இடத்துல தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஜாண்டியரில் 5103S 42 ஹெச்பியில் எல்என்டி மாடலில் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்றவங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், ட்ரெய்லர், கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டெக் யூடியூப் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய டிராக்டர்டெக் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.